நான் ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். அன்றைய சூழ்நிலையில் போகவில்லை என்பது தவறுதான். ஆனால் அதற்காக இன்று போவது ஒரு கபட நாடகம் என்று சொன்னோம். அரசாங்கம் செயலாற்ற வேண்டுமா இல்லையா? எல்லாவற்றிற்கும் விமர்சனம் செய்து எல்லாவற்றையும் எதிர்க்கக்கூடாது. ஸ்டாலின் போன்றவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் உண்மையான எதிர்க்கட்சியாக முதல்ல நடந்து கொள்ளணும். மக்கள் அக்கறை மட்டும்தான் அதில் இருக்கணும். ஆனால் இன்று எதிர்க்கட்சிகளின் மனதில் மக்களின் அக்கறை இல்லை, தன்னை பற்றிய அக்கறை தான் இருக்கு. நான் கேட்குறேன், நிச்சயமாக இன்று காவல்துறை சில பதிவுகளை வெளியிட்டு இருக்கிறார்கள். எந்த விதத்திலும் பொதுமக்கள் பாதிப்படையக்கூடாது என்பது எனது கருத்து. இன்று அவையெல்லாம் கட்டுக்குள் வர இருக்கின்ற சூழ்நிலையில் மறுபடியும் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அதை ஊதி பெரிதாக்குவதனால தான் இன்னைக்கு பாண்டிச்சேரி கிட்ட ஒரு பஸ் எரிச்சிருக்காங்க. இயல்பு நிலை திரும்பிக் கொண்டிருக்கின்ற இங்கே கல்வீச்சு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக தயவு செய்து நான் தமிழக அரசியல் கட்சி தலைவர்களிடம் கேட்டுக்கொள்வது, ஸ்டெர்லைட் ஆலை மூட வேண்டும் என்றால் அது ஏற்கனவே 3 மாதம் மூடித்தான் கிடக்கிறது. வேறு எந்த விதத்தில் அதற்கு முடிவு எடுக்க வேண்டும் என்றால் தமிழக அரசு முடிவெடுக்கட்டும், அதை வைத்து மத்திய அரசு முடிவெடுக்கட்டும், இந்த இரண்டையும் வைத்து சுப்ரீம் கோர்ட் முடிவெடுக்கட்டும். ஏனென்றால் இதற்கு முன்னால் ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் மூட சொன்ன போது 100 கோடி ரூபாய் அபராதத்தில் உச்சநீதிமன்றம் தான் அதை இயங்க சொல்லி இருக்கிறது. ஆக இவ்வளவு இருக்கும் பொழுது ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஒரு 13 உயிர்களை காவு வாங்கிய பின்பு போராட்டம் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் ஸ்டாலின் சொல்றார், 10 மாவட்டத்தை கூப்பிடுங்க, கூட்டிட்டு போறேன், சுடுங்க. சுட்டுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. இது மிக தவறானது. சுட்டு கொல்லணும்னு கூட கிடையாது. இதுக்கு யார் அனுமதி கொடுத்தார்கள் என்று சுட்டி காண்பித்தா போதும். தமிழக அரசியலில் 10 மாவட்டத்தை நான் கூப்பிடுறேன், என்னை சுடட்டும் அப்படின்னு சொல்வதை விட இதற்கு யார் ஆரம்பத்தில் அனுமதி கொடுத்தால் என்று ஸ்டாலின் போன்றவர்களையும் காங்கிரஸையும் சுட்டி காண்பித்தால் அதுவே போதும் என்று சொல்றேன். ஏனென்றால் தவறுகளை எல்லாம் தங்கள் மீது வைத்துக்கொண்டு போராட்ட களமாக தமிழகத்தை ஆக்காதீர்கள். இதனால பல தொழில் முனைவர்கள் தமிழகத்திற்கு வரவே பயப்படுகிறார்கள். அதனால் ஆக்கப்பூர்வமான அரசியலில் தமிழக அரசியல் கட்சிகள் போக வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து. இன்னைக்கு சீமா திடீர்னு காணாமல் போனார், திடீர்னு இன்னைக்கு திருநெல்வேலியில் போராட்டம், மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டம். என்னை கேட்டால் நிச்சயமாக தவறு நடந்திருக்கிறது, அது அரசாங்கம் உணர்ந்திருக்கிறது. எல்லா விதத்திலும் தவறுகள் திருத்திக் கொள்ளப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மறுபடியும் தமிழகத்தை போராட்ட களமாக்கி ஒரு கொதிக்களமாக ஆக்காதீர்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து. மக்களை நிம்மதியாக வாழ விடுங்கள். இல்லை, நான் அது ஏற்கனவே நாங்கள் சொல்றதுதான். நான் கேட்குறேன், இவ்வளவு நீங்க போராட்டம் செய்கிறீங்க, இதை முதல்ல நீங்க அனுமானிக்கலையா? அனுமதிப்பதற்கு முன்னால் அனுமானிக்கவில்லையா? அது ஒன்று. இன்னொன்று, பல முறை ஸ்டெர்லைட் ஆலை விதிமுறைகளை மீறி இருக்கிறது என்று ஒரு தகவல் வந்திருக்கிறது. பல முறை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை ஆட்சி செய்தது. அப்போ ஸ்டெர்லைட் ஆலையை கேள்வி கேட்பதற்கும் மூடுவதற்கும் நீங்க இன்னைக்கு சொல்ற மாதிரி ஏதாவது ஏற்பாடு செய்தீர்களா? அதற்கு முயற்சி செய்தீர்களா? கடந்த 10 வருஷம் இதற்கு முன்னால UPA 1 UPA 2 பேரும் சேர்ந்து ஆட்சி செய்தீங்க, திமுகவும் காங்கிரஸும். அப்பொழுது ஸ்டெர்லைட்டில் உங்களது நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு அவசரமா போராடுகிறீர்கள். இன்னைக்கு கேன்சர் வருகிறது, தோல் நோய் வருகிறது, அதனால் மக்கள் பாதிப்படைந்தால் நிச்சயமாக மக்களுக்கு எதிராக எந்த நிறுவனமும் இயங்கக்கூடாது என்பதில் பாரதிய ஜனதா கட்சி குறிக்கோளாக இருக்கிறது. ஆனா இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் இன்னைக்கு நேற்று வந்ததல்ல. அப்ப இதற்கு முன்னால் உள்ள பாதிப்புகள் உங்கள் கண்ணில் படவில்லையா? இல்லை என்றால் நீங்கள் ஆட்சிக்கு வரணும்னு உடனே எல்லாம் அவசரமா கண்ணில் படுதா அப்படின்றதான் எனது கேள்வியாக இருக்கிறது. மத்திய அரசு இந்த விஷயத்தில் தெளிவான முடிவு எடுக்கிறது. மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் உள்துறை அமைச்சராக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதை எடுத்திருக்கிறார். மரியாதைக்குரிய ஹர்ஷவர்தன் சுற்றுச்சூழல் அமைச்சராக என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார்.